Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி 2024ஓட காக்டைல் ஃபஸ்ட் ப்ரீடிங் சீசன் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீம் கிரெஸ்ட் ஆர் க்ரீம் ஃபேஸ் இனோ ஃபீமேலு, பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பேஸ்டல் ஃபேஸ் பைடு ஹெவி பைடு மேலு. இதுக்குண்டான சிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். 4 முட்டை வச்சுது மொத்தமாக. அதில் 3 ஹேட்ச் ஆகிருக்கு, இன்னும் ஒன்று பெண்டிங் இருக்குது. அந்த 3 சிக்கில் ஒரு சிக்கு இறந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் சிக்கு இனோ வந்திருக்கு. மேபி இது பேஸ்டல் ஃபேஸ் இனோ இல்லாட்டி க்ரீம் கிரெஸ்ட் இனோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட செகண்டு சிக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் சிக்கு தான். இது பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் செகண்ட் சிக்கு. இதுவும் ஒரு பேஸ்டல் ஃபேஸ் பைடு இல்லை க்ரீம் கிரெஸ்ட் பைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அடுத்து வர வீடியோஸில் இதோட க்ரோத் அப்டேட்ஸும் நான் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.